Dear folks, welcome to Is American English Center. Ren and Mark in book. We have come here to the video number 225. Analyzing the sentences. Different sentences are there. You have to tell which sentence and what's its history. Which is the main sentence? Which is the dependent sentence? Whether it is a compound sentence? Whether it is a complex sentence? We have seen all those things earlier, and now we are going in for a further development in analyzing the sentence, especially the compound sentences. What is a compound sentence? We have seen different compound sentences. What is that? Compound sentences are connected with correlating conjunction. What do you mean by correlating same type of sentences? For example, I eat chicken and I eat mutton. Right? Same type of sentence connected with and. And is a correlating conjunction, but is a correlating conjunction. So, these conjunctions are used to connect sentences. See, compound sentences, compared sentences are often contracted. Compared sentences means what? You are going for a comparison. Those are contracted. For example, I eat chicken, I eat mutton, I eat chicken and mutton. No need to repeat once again, I eat mutton, I eat chicken and mutton. You don't need to repeat, I eat chicken and I eat mutton. No. Only I eat chicken and I eat and mutton. So you are contracting. The same type of comparison sentences are often contracted. Contracted means it's shortened. For example, when the main clause have common subject, subject is common, right? Rama eats mango. Rama eats orange. Rama eats mango and orange. It is, what is that contracted? See here. He chid their wanderings. What do you mean by chid their wanderings? Chid means scolded. Chide is the present tense. Chid is the past tense. Chid means scolding. One verb is there. One verb. So one sentence is right. One verb. So one sentence. He chid their wanderings. Wandering means what? People are going here and there. Right? The sun is going morning to evening. He is going somewhere. So father chid their wanderings. Children are roaming around, and so the father scolded, like that you take it. He chid their wandering. Chid means scolded. Their wandering means people going here and there. But relieved their pain. Relieved is the one other verb. Second verb. Second verb. So two verbs are there. So two sentences are there. Relieved means what? He made them comfortable. He released their pain. So two verbs are there. Chid is a verb. Relieved is a verb. You understand? He chid their wandings, but he relieved their pain. He relieved their pain is there, but you are shortening, contracting. He is not there because same subject is there. But relieved their pain. Who is the subject here? Relieve. He. So he chid their wanderings, but he relieved their pain. So this is the main thing. See, come here, coming here. A common verb. Verb is common. Here, the subject is common. He is common. He is common. Right? Now here, the verb is common. Some praise the work. Is a one verb. One verb. One sentence. And some the architect. And some praise the architect. Right? And some praise the architect. So it is contracted. So real meaning is, some praise the work and some praise the architect. What do you mean by architect? Some praise the work. Work is wonderful. Some praise the architect. Who is the architect? A person who designs the building. A constructor. So, two verbs are there. See? When two verbs are there, the verb is common. Then it is enough for you to say, some praise the work and some the architect. The praise is hidden here. It is understood. When same verb is there, you are contracting. When same noun is there, you are contracting by not repeating the noun here, he, pronoun he. Here you are contracting by not repeating the verb, praise. See, study carefully the class analysis of the sentences. You have to class analyze the sentences. One day, Bassanio, his name is Bassanio. One day, Bassanio came to Antonio. Came. This is one verb, right? You agree? How many verbs are there now? One verb is there. What's his name? Antonio. Bassanio came to Antonio. Bassanio came to
Antonio. So how many verb is there? One verb is there, one sentence. And told him. Told is the second verb, right? And told him that he wise to repair his fortune. Wise is the third verb. So three sentences. What do you mean by wise to repair his fortune? By a wealthy marriage with the lady whom he dearly loved. So to repair his fortune by a wealthy marriage with the lady whom he deadly loved, dearly loved. He dearly loved. Loved is the third verb. So three sentence. Whose father had left her. Had is the verb, fourth verb. Sole heiress to a large estate. Analyze. How many sentences are there? Four sentences are there, right? One day, Bassanio came to Antonio. You understood this sentence. Bassanio came to Antonio, right? Right. And told him. So, Bassanio told Antonio that he wise to repair his fortune. So, Bassanio told to Antonio that he wise means what? He is giving advice to repair his fortune, to make his fortune. He wants to be rich. By a wealthy marriage with a lady, he wants to marry a very rich lady whom he dearly loved. He loved that rich lady whose father had left her. That the girl's father, he died. He left her sole heiress. Sole heiress means what? She is, after his death, she is the complete proprietor of all the business to a large estate. So this sentence you have to analyze. So this is a compound or double sentence. Double sentence means what? Two main classes are there. What are the two main classes? One day, Bassanio came to Antonio. One day, Bassanio came to Antonio. It is a principal class. You understand? It gives a full meaning. One day, Bassanio came to Antonio. It is a full sentence. Bassanio told him. Bassanio told to Antonio, so this is also a principal clause coordinating with A. So this sentence joins with A. This also gives a meaning. So two main classes are there. What did he say? That he wished to repair his fortune by a wealthy marriage with a lady. What did he say, Bassanio? That he is going to marry a rich girl, wealthy girl, with a rich girl. So this is a noun class. You ask a question. Bassanio told to Antonio. What did he say? That he wished to repair his fortune by a wealthy marriage with a lady. So this becomes a object of the verb told. Told. What did he tell? And you get it in a sentence. That he wished to repair his fortune. So this becomes a noun clause. Able to understand? Noun clause is a dependent sentence on the main clause. Right? Okay. Now, whom he dearly loved. This whom stands for what? That lady, rich lady. He dearly loved. So this is an adjective class. This whom qualifies the noun lady. And whose father left her sole heiress to a large estate. Whose father? This who stands for what? That lady once again. Whose father had left her sole heiress. Heiress means what? She is the sole in charge after her father's death. She is the next heir to a large estate. So this is an adjective clause subordinate to B1 qualifying the lady and coordinate with B2. Able to understand? So how many subordinate classes are there? Two subordinate classes are there. And here two main sentences are there. Main classes are there. And one noun clause is there. Got it? So one day, Bassanio came to Antonio. It gives a full meaning. Bassanio came to Antonio. Bassanio told Antonio. This also gives a meaning. So two main classes are there. What did he say? That he wished to repair his fortune. He wants to, all financial problem is that he wants to become rich by marrying a rich lady. And this is a noun clause. Because you ask a question, what Bassanio told, you get an answer. This lady is described. Which lady? Whom he dearly loved. That lady he loved. So he is a description about the lady. So this is an adjective class. Whose father? This who stands, so whose also stands for the girl. The girl's father had left her. He died and left all the properties to her. Shows she is the sole heiress to a large estate. So this is an adjective class qualifying the noun lady.
This whom is also an adjective class qualifying the noun lady with this sentence. So these two become subordinate class. So this also subordinate class. One day Bassanio came to Antonio and Bassanio told Antonio, these two sentences are the main class. So two main classes are there. Main classes are added with subordinate class and it is a compound sentence. See, next. Before he died. Died is a verb, right? One verb. So one sentence. The good Earl of Kent. Earl means what? Something, the boss. Something like a Jamintar. The Earl of Kent. Kent is a place. Who had still attended. Had still attended is the second verb. So second sentence. Two sentences. His old master steps from the first of his daughter's ill usage to the sad period of his decay. Tried to make him understand. Tried is the third verb. So three and sentence. To make him understand. Understand is the third verb. Fourth verb. So four sentences. That it was he who had followed him. Was is the fifth verb. Five sentences. Who had followed becomes once again. One other verb. Tried is a verb. Understand is a verb. Had followed. This is the sixth verb. That under the name of Caius, but Lear's care-crazed brain at that time could not comprehend. Could not comprehend means could not understand. So this becomes the seventh verb. How that could be. Could be becomes the eighth verb. Or how Kent and Caius could be the same person. Could be becomes the ninth. So, how many sentences are there? Nine sentences are there because nine verbs are there, right? So, you have to analyze. See, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 to 9 is there, right? Now, this is a compound or double sentence consisting of how many principal clauses there? See, principal clause 1 is there. This is an subordinate clause. This is a adjective clause qualifying the earl. Then it is a noun clause. Then you have an adjective clause. Then you have a principal clause. Then you have a noun clause. Then once again you have a noun clause. Two principal clauses are there. Two main clauses are there. So it is a compound sentence. For example, the good earl of Kent tried to make him understand. Make him understand. So the good Earl of Kent tried to make him understand. It's a principal clause. It gives a meaning. When did he try to make him understand? Before he died. So this before he died, it modifies the verb tried. So this is an adverb clause of time because before is there, subordinating conjunction of time. Who had still attended his old master's steps from the first of his daughter's ill usage to the sad period of his decade. This is adjective class qualifying the noun earl. This who stands for Earl of Kent. And what to understand? You ask a question. What to understand? Understand what? You ask a question. Understand what? And you get an answer is that it was he. So this becomes that it was he. This entire sentence becomes a noun clause because you ask a question to understand what, you get an answer. Who had followed him under the name of Caius? This who stands for he. So it is an adjective clause. But Lear's care-crazed brain at that time could not comprehend. So this but, it joins with the a sentence. The good Earl of Kent tried to make him understand. But Lear's care-crazed brain at that time could not comprehend. So, two main class joins with but. This is the but is a conjunction, coordinating conjunction. And how that could be? You're asking a comprehend, not comprehend. How? And the answer you get is how that could be. And one other question you are asking, comprehend what? Or how Kent and Cass could be the same person? So this is also one of the noun clause answering the question comprehend. So it is a what clause? It is a
main, it is a compound sentence. Next is, see, analyze the following sentence. I am satisfied with things as they are. So, I am satisfied is the one verb. With things as they are is the second verb, two sentence, and it will be my pride. Pride means what? My feelings. It will be my proud moments. It will be, this will be the third verb. So three sentences. And pleasure, to hand down this country to my children. To hand down this country to my children as I received. Received is one of the verbs. So this is the fourth verb. It from those who preceded me. Preceded is the fifth verb. So here, I am satisfied with things as they are. What do you mean by that? I am satisfied with whatever is going on. I am satisfied with things as they are now. Two verbs, two sentences. And it will be my pride and pleasure to hand down this country to my children. So I am very proud to hand down my country to my children. Children means, this is something like a king is saying, I am happy with things as they are. I'll be proud to hand over my country to my children as I received it from those who preceded me. Just like how I received from my father, I want to give my country to my child, right? This is like a king saying. Able to understand this entire sentence? So just imagine a king is saying, I am satisfied with things as they are. I am quite happy with all those things. And it will be my pride, it will be my proud moment and pleasure to hand down this country. Maybe India, maybe something Akbar or Babur. He wants to give his kingdom to his son, to their children, as they received it. How he received his property from his, the kingdom from his father. From those who preceded me. Preceded me means what? Who earlier gave me. So I am satisfied with things. This is the main clause. It gives a full meaning. As they are. This is adverb clause of manner. How am I satisfied? As they are. You ask a question. How? You get an adverb clause of manner or state modifying the verb am satisfied. And it will be pride to my children. So, I am satisfied with things and it will be pride to my children. So, this sentence connected with and, coordinating conjunction and is there. So, this sentence joins with this sentence to make one principle and one principle clause to make a compound sentence. Principle clause coordinating with a sentence. So, they received from those. How did I receive? So, as I say, conjunction, subordinating conjunction of manner, it modifies to hand down. Hand down as how? You ask a question as how, then you get an answer as I received it from those. And here, who preceded me? So, who preceded me? Adjective clause qualifying those is here. Where is those is here? As I received from those. Who are these those who preceded me? The people who earlier preceded me. So, dear friends, so this becomes a compound sentence. So, analyzing of the sentence, hope you are able to get it. So, Nanbargale, AS America Angilo Vupulukku Varavetkiro. In the compound vakiyam, ore madri irukka kudiya vakiyangale inaikka kudiyadu. இது ஒரே மாதிரி வாக்கியங்கள் இருக்கும், சில நேரங்களில் அது துணை வாக்கியமும் இருக்கும். இந்த இணைக்கக்கூடிய வாக்கியங்களை ஆண்ட் போட்டு விடுகிறாய், அப்புறம் நாட் ஓன்லி பட் ஆல்சோ எய்தர் ஆர் நெய்தர் ஆர் இவைகளெல்லாம் போட்டு வாக்கியத்தை இணைக்கிறாய். அது கூட துணை வாக்கியங்களும் வரும், இருந்தாலும் அது காம்பவுண்ட் வாக்கியம் என்று சொல்கிறாய். இங்கே பாருங்க, ஒரு வாக்கியம் கம்பேர்ட் சென்டென்சஸ் ஆர் ஆஃபன் கான்ட்ராக்டட். கம்பேரிங் என்றால் என்ன? இதையும் ஒப்பிட்டு பார்க்குற, இதையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது சில நேரம் அது எதிர்மறையாக வருகிறது. உதாரணத்திற்கு, ஹி சிட் தேர் வாண்டரிங்ஸ். வாண்டரிங்ஸ் என்றால் என்ன? வாண்டர்னா ஊர் ஊரா சுத்துவது, எந்த அக்கறையும் இல்லாமல் பொறுப்பும் இல்லாமல் வாண்டரிங்னா சுத்துவது. ஹி சிட் தேர் வாண்டரிங்ஸ் அப்படின்னா என்ன? அவன் திட்டினான். சிட்டுன்னா என்ன? சைடோட இறந்த காலம். சிட்டு சிட் என்றால் திட்டுவது. அவன் திட்டினான் அவர்களுடைய ஊர் சுத்தல்களை. ஊர் சுத்திட்டு இருக்கிறாங்க பொறுப்பு இல்லாமல், அவன் சத்தம் போட்டான், அது ஒரு வினைச்சொல்.
பட் ஆனால் ரிலீவ்டு தேர் பெயின், அவர்களுக்கு வேதனைகளையும் வலிகளையும் இவன் என்ன செய்யறான், அதற்கு பிரச்சனைகளை தீர்க்கிறான். அவர்களுடைய வேதனைகளையும் கஷ்டத்தையும் இவன் தீர்க்கிறான். இவன் தகப்பனாராகத்தான் இருக்க வேண்டும். ஆக அவன் அவர்கள் ஊர் சுத்துவதை திட்டினான், மேலும் அவன் அவர்களுடைய கஷ்ட வேதனைகளை நீக்கினான். இந்த அர்த்தத்தில் வருகிறது ரிலீவ்டுனா வேதனையிலிருந்து ஒரு நிவாரணம் கொடுப்பது. ஆக ரெண்டு வினைச்சொல் இருக்கிறது, ரெண்டு முழுமையடைந்த வினைச்சொல். இந்த பட் என்ற கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன் என்று சொல்லக்கூடிய கூட்டடை சொல் உபயோகித்து ரெண்டு வாக்கியங்களை இணைக்கிறாய். இங்க ரெண்டு வாக்கியத்துக்கு பொதுவாக என்ன இருக்கிறது, இந்த அவன் அந்த எழுவா என்பது ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கிறது. ஆக இரண்டாவது வாக்கியம் சொல்கிற பொழுது அந்த அவனை தவிர்க்கிறோம். அப்ப எழுவாய் ஒன்றாக இருக்கிற பொழுது ரெண்டு மூன்று வாக்கியங்கள் சொல்கிற போது அதை நாம் சுருக்கிறோம். அந்த எழுவாயான ஹீயை தவிர்த்து அவன் அவனை திட்டினான், ஆனால் வேதனைகளை குறைத்தான். அவன் வேதனைகளை குறைத்தான், அந்த அவன் என்ற வார்த்தையை மறைக்கப்பட்டிருக்கிறது. புரிஞ்சுதுங்களா? ஆங்கிலத்தில் மறுபடியும் ரிப்பீட் பண்ண தேவையில்லை. உடைய முழு விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஹீ செட் தேர் வார்னிங் பட் ஹீ ரிலீவ் தே பெயின். இந்த ஹீயை வந்து நம்ம மறைத்திருக்கிறோம், அதான் விஷயம். ஆனால் இங்கே வந்து பொதுவான ஒரு பெயர்ச்சொல் இருக்கிறது, சப்ஜெக்ட் இருக்கிறது. இங்கே வினைச்சொல் பொதுவாக இருக்கிற பொழுது அந்த வினைச்சொல்லை மறுபடியும் சொல்ல வேண்டியதில்லை. உதாரணத்திற்கு சம் பிரைஸ் த ஒர்க், சில பேர் பாராட்டுகிறார்கள் அந்த வேலையை. ஒரு கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது, வேலை பிரமாதமாக இருக்குன்னு அந்த வேலை பிரமாதமாக இருக்குன்னு அந்த கட்டடக்கலையை பாராட்டுகிறார்கள் சில பேர். சம் த ஆர்கிடெக்ட், சில பேர் அந்த கட்டிடத்தின் வடிவமைப்பாளரை அப்படின்னு சொல்கிறோம், பாராட்டுகிறார்னு சொல்கிறது இல்லை, பாராட்டுகிறார். ஏன்னா அது மறைந்திருக்கிறது. ரெண்டு தடவை ஏன் பிரைஸ் சொல்கிறோன்னு சொல்லி அதை குறைச்சிடறோம். சில பேர் வேலையை பாராட்டுகிறார்கள், சில பேர் கட்டிட வடிவமைப்பாளரை அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறாங்க. பாராட்டுகிறார்கள் என்று மறுபடியும் சொல்லுவதில்லை. ஏனென்று பொது வினை சொல்லாக இருக்கிறது, அது புரிந்து கொள்ளப்படுகிறது. இது ரெண்டு வாக்கியமாக வருகிறது. ஏன்னா இந்த பிரைஸ் என்ற வினைச்சொல் பொதுவாக இருக்கிறது, ரெண்டு பக்கம் பிரைஸ் பாருங்க. இந்த ஆண்ட் என்பது கூட்டடை சொல், ரெண்டு ஈக்குவல் வாக்கியத்துக்கு தான் ஆண்டு போடுறேன். ஒரு வாக்கியம் ஐயா இருந்துட்டு ஒரு வாக்கியம் லோவாக இருந்தால் நீ இஃப் போட்டுடுற, சின்ஸு போட்டுடுற, அப்புறம் வேணும்னா பிகாஸ் போட்டுடுற. ஒரு வாக்கியம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டு ஒரு வாக்கியம் கீழே இருக்கிற பொழுது அது துணை கூட்டடை சொல்லை பயன்படுத்துகிறாய். இணை கூட்டடை சொல் ரெண்டும் இணைப்பாக சரிசமமாக இருக்கிற பொழுது ஆண்டு போட்டு விடுகிறாய், பட்டு போட்டு விடுகிறாய். ஆக சம் பிரைஸ் த ஒர்க், சில பேர் பாராட்டுகிறார்கள் வேலையை, சில பேர் பாராட்டுகிறார்கள் கற்ற நிபுணரை. இந்த பாராட்டுதல் என்று சொல்லக்கூடிய அந்த வினைச்சொல் ரெண்டு வாக்கியமும் போடுவதற்கு பதிலாக சில நேரங்களில் சுருக்குகிறாய். ரெண்டு பக்கம் ஒரே எழுவாயாக இருக்கிற பொழுது சுருக்குகிறாய் காம்பவுண்ட் வாக்கியத்திலே, ரெண்டு பக்கம் வினைச்சொல் ஒன்றாக இருக்கிற பொழுது சுருக்குகிறாய் வாக்கியத்தை. இந்த கூட்டணை சொல்லான ஆண்டு பட்டு போட்டு வருகிற பொழுது அடுத்ததாக ஸ்டடி கேர்ஃபுல்லி த கிளாஸ் அனலைசிஸ். இப்போ நீங்கள் வாக்கிய என்னென்ன வாக்கியங்கள், அந்த பெரிய ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு பேராகிராஃப், இந்த பேராகிராஃபில் நீங்கள் என்னென்ன வாக்கியம் எதை எதை சார்ந்திருக்கிறது, எது முழுமையடைந்த வாக்கியம், இந்த வாக்கியம் அந்த வாக்கியம் சேர்ந்திருக்கிறதா, இரண்டு முழுமையடைந்த வாக்கியம் சேர்க்கிற பொழுது காம்பவுண்ட் சென்டென்ஸு கூட்டடை வார்த்தைகள் என்ன என்ன என்று பார்க்கிறாய். ஒரு நாள் பசானியோ கேம் டு அண்டானியோ. பசானியோ என்கிற ஒரு நபர் ஆண்டோனியோ என்ற அவருடைய நண்பனை பார்க்க வருகிறார். And told him, Basonia, Antonia vidam solgirar. And told him, இங்கே மறைந்திருக்கிறது, எது பசானியோக்கு பதிலாக இல்லை, எழுதலை. He told him, சொல்றதுக்கு பதில் அந்த ஹீ எடுத்துருக்கிறோம், அது புரிந்து கொள்ளப்படுகிறது. அண்ட் டோல்டு ஹிம், ஹிம் என்பது ஆண்டோனியோவிடம், ஆண்டோனியோவிடம் பசானியோ சொல்கிறான். இந்த ஹிம் என்பது ஆண்டோனியோவை குறிக்கிறது. தட் அதாகப்பட்டது. He wise to repair his fortune. He என்பது யாரை குறிக்கிறது? இந்த ஹீ என்பது பசானியாவை குறிக்கிறது. பசானியா என்ன சொல்கிறான், ஹீ வைஸ் என்றால் என்ன, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நான் ஒன்று செய்ய போகிறேன். வைஸ்னு என்ன, புத்திசாலித்தனமாக. ஹீ வைஸ்டு டு ரிப்பேர், ரிப்பேர் என்றால் என்ன, சரிப்படுத்த. இஸ் ஃபார்ச்சூன், அவனுடைய சொத்து வளங்கள் வசதிகளை. பைய வெல்த்தி மேரேஜ், ஒரு நல்ல வசதியான திருமணத்தின் மூலமாக தன்னுடைய அதிர்ஷ்டத்தை சரி செய்ய போகிறேன் என்று சொல்கிறான். வித் எ லேடி, ஒரு பெண்ணுடன். அந்த பெண் யார் என்று பார்க்கிற பொழுது ஹூம்னு போட்டு பெண்ணை பற்றி விவரிக்கிறோம். ஹூம் இ டியர்லி லவ்ட், அந்த பெண்ணை இவன் காதலிக்கிறான். அந்த ஹூம் என்பது அந்த லேடி, அந்த பெண்ணை குறிக்கிறது. ஹூஸ், ஹூஸ் என்பது என்ன,
அந்த பெண்ணினுடைய ஊஸ் என்பது சொந்தம் கொண்டாடக்கூடிய ஒரு பிரதிபெயர்ச்சல். ஊஸ் ஃபாதர், அந்த பெண்ணினுடைய தந்தை. இந்த ஹூன்னு போடக்கூடாது, விச்சுன்னு போடக்கூடாது, ஹூம்னு போடக்கூடாது இங்க. ஏன்னா ஹூஸ் என்பது சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபெயர்ச்சொல்லாக வருகிறது. ஹூஸ் ஃபாதர், இந்த ஹூஸ் என்பது என்ன? அந்த பெண்ணினுடைய தந்தையார். ஹேர் லெஃப்டர், அவளுக்கு விட்டு விட்டு சென்று இருக்கிறார். சோல் ஹேரஸ், அவள்தான் ஒரே வாரிசாக, பெண் வாரிசாக. ஹேர்னா ஆண் வாரிசு, ஹேரஸ்னா பெண் வாரிசு, சோல் என்றால் ஒரே வாரிசாக. டு அ லார்ஜ் எஸ்டேட், மிகப்பெரிய ஒரு எஸ்டேட். இதை அனலைஸ் பண்ணு, இதை ஆராய்ச்சி பண்ணு என்று சொல்கிறார்கள். அப்போ எத்தனை வினைச்சொல் இருக்குன்னு பார்க்கணும். இங்கே டோல்டு ஒரு வினைச்சொல், கேம் ஒரு வினைச்சொல், வைஸ்ட் ஒரு வினைச்சொல், அப்புறம் லவுட் ஒரு வினைச்சொல், ஹேட் ஒரு வினைச்சொல், நான்கு வினைச்சொல் இருக்கிற பொழுது இது நான்கு வாக்கியங்களாக வருகிறது. இது முழுமையடைந்த வாக்கியத்தை பாருங்கள். இது வந்து காம்பவுண்ட் வாக்கியம் என்று சொல்லலாம். ஏன்னா ரெண்டு மூல வாக்கியங்கள் இருக்கிறது. ஒன் டே பெசானியோ கேம் டு ஆண்டோனியோ, பெசானியோ ஆண்டோனியாவிடம் வந்தான். இது முழுமையடைந்த வாக்கியம். பிரின்சிபல் கிளாஸ் ஈட்டு மேங்கோ சொல்கிறோம், அவன் மாம்பழம் சாப்பிட்டான், என்ன சாப்பிட்டான், மாம்பழம், மாம்பழம் என்பது ஆப்ஜெக்ட், மாம்பழம் என்பது நவுன். ஆக என்ன என்று கேட்டு வாக்கியமாக வருவதே நவுன் கிளாஸ், அது ஆப்ஜெக்ட் சென்டென்ஸ், நவுன் சென்டென்ஸ், நவுனை பற்றி, நவுனை போன்று விவரிக்கக்கூடியது. ஆக என்ன சொன்னான்னு கேட்டா, தேட் அதாகப்பட்டது, ஹி வைஸ் டு ரிப்பேர் இஸ் ஃபார்ச்சூன், அவன் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை சரி செய்யப் போகிறான். பை எ வெல்த்தி மேரேஜ், ஒரு பணக்கார திருமணம் மூலமாக, வித் எ லேடி, ஒரு பெண்ணுடன். ஆக என்ன சொன்னான் என்று கேட்டு, ஒரு ஆப்ஜெக்ட் என்றால் ஒரு பொருள் ஆப்ஜெக்ட், இது ஒரு வாக்கியமாகவே வருகிறது. இது ஒரு பெயர் சொல்லல, இந்த மேங்கோ செய்யக்கூடிய வேலையை ஒரு வாக்கியமாக, நீண்ட வாக்கியமாக வருகிறது. ஆக அது நவுன் கிளாஸ் பெயர் சொல் துணை வாக்கியம் என்று வருகிறது. இது செய்யப்படுபொருள் என்ற ஆப்ஜெக்ட் செய்யக்கூடிய வேலையை செய்கிற காரணத்தினாலே இது வாக்கிய துணை வாக்கியம் என்று வருகிறது. எதனுடைய துணை வாக்கியம்? பெசானியா டோல்டு ஆண்டோனியா என்ன சொன்னான் என்று கேட்டு பதிலாக வருவது இந்த வாக்கியம். இதை சார்ந்து இருக்கிறது. இது துணை வாக்கியம், இது மூல வாக்கியம். இது ரெண்டு மூல வாக்கியங்கள், இந்த வாக்கியம், இந்த வாக்கியம். இந்த ரெண்டு வாக்கியத்தை ஆண்டு வச்சு இணைக்கிறாய், ரைட்டுங்களா? ஸோ அடுத்ததாக, ஹூமி டியர்லி லவ்டு. இங்கே அவன் திருமணம் செய்ய போனான் ஒரு பெண்ணை. அந்த பெண்ணு யார் என்று பார்க்கிற பொழுது அந்த பெண்ணை பற்றி விவரிக்கிறார்கள். அந்த பெண்ணை பற்றி விவரிக்கணும், வாக்கியமாகவே விவரிக்கிறாங்க. எப்படி வாக்கியமாக விவரிக்கிறாங்க? ஹூமி டியர்லி லவ்ட், அந்த பெண்ணை இவன் அன்பாக காதலிக்கிறான், அதிக அளவிலே காதலிக்கிறான். அந்த பெண்ணை திருமணம் செய்கிற பெண், அந்த பெண் யார் என்று பார்த்தா இவன் காதலிக்கிற பெண், அந்த பெண்ணை இவன் காதலிக்கிறான். அந்த ஹூம் என்பது அந்த பெண்ணை குறிக்கிறது. அந்த ஹூம் என்பது பெயரொரு சொல், துணை வாக்கியமாக அந்த பெண்ணை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக, அந்த பெண்ணுடைய தந்தையார் யார் என்று பார்த்தா, அவரோட பெண்ணுடைய தந்தையார் மிகப்பெரிய ஒரு எஸ்டேட்டுக்கு இவளை ஒரே வாரிசாக, பெண் வாரிசாக ஆக்கிவிட்டு சென்று விட்டார். அவளுடைய, அவருடைய, எவருடைய தந்தை? அந்த பெண்ணினுடைய தந்தை. இந்த அவருடைய என்ற அந்த ஹூஸ் என்பது சொந்தம் கொண்டாடக்கூடிய பிரதிபெயர்ச்சொல். அது பெண்ணினுடைய தன்னை, அந்த பெண்ணை பிரதி பெயருரிச்சொல்லாக உரித்து ஒரு வாக்கியமாக சொல்கிறது. ஹூஸ் ஃபாதர் அ லெஃப்டர், அவருடைய தந்தை, அவளுடைய தந்தை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். சோல் ஹைரஸ் என்றால் என்ன? ஒரு வாரிசாக. டு எ லார்ஜ் எஸ்டேட் என்றால் மிகப்பெரிய ஒரு எஸ்டேட்டை விட்டுவிட்டு, காப்பி தோட்டத்தை விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஸோ இது வந்து பெயருரிச்சொல் அப்ஜெக்டிவாக வருகிறது. ஏனென்றால் இந்த ஹூஸ் என்பது அந்த பெண்ணை, பெண்ணினுடைய என்று வருகிறது. இந்த ஹூம் என்பது அதுவும் அந்த பெண்ணை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆக இது ரெண்டும் பெயருரிச்சொல் துணை வாக்கியமாக, இது பெயர்ச்சொல் துணை வாக்கியமாக, இந்த பிரின்சிபல் கிளாஸ் ரெண்டு ரெண்டு முக்கியமான வாக்கியம் ஆண்டை வச்சு ஒரு காம்பவுண்ட் சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதை பேஸ் பண்ணி மற்ற வாக்கியங்கள், மூன்று வாக்கியங்கள் இருக்கிறது. ஹோப் யூ ஆர் ஏபிள் டு கெட் இட். அடுத்தது, பிஃபோர் ஹி டைட், அவன் சாவதற்கு முன்னாடி, எவன் சாவதற்கு முன்னாடி, த குட் ஏர்ல் ஆஃப் கென்ட், அந்த
ஹீ என்பது யாரை குறிக்கிறது? அந்த ஏர்ல் ஆஃப் கென்ட். ஏர்ல் என்றால் ஒரு ஜமீன்தார் மாதிரி நினச்சிக்கோங்க. கென்ட் என்றால் அந்த ஊரினுடைய பெயர். ஹூ ஹேட் ஸ்டில் அட்டெண்டட் இஸ் ஓல்டு மாஸ்டர் ஸ்டெப்ஸ். அந்த கென்ட் என்பவர் யார் என்றால் அவர் பின்பற்றி கொண்டிருக்கிறார் தன்னுடைய பழைய ஆசானுடைய படி. அவர் சொல்கிறபடி, ஃப்ரம் த ஃபஸ்ட் ஆஃப் இஸ் டாக்டர்ஸ் இல் யூசேஜ் டு தி சேட் பீரியட் ஆஃப் இஸ் கே. முதலிருந்து ஆரம்பத்திலிருந்து வரைக்கும் ட்ரை டு மேக் ஹிம் அண்டர்ஸ்டாண்ட், அவரை புரிந்து கொள்ள வைக்கிறார். தட் இட் வாஸ் ஹீ ஹூ ஹேட் ஃபாலோட் ஹிம் அண்டர் த நேம் ஆஃப் கையூஸ். பட் லியர்ஸ் கேர்ட்ரேஸ் பிரெயின் அட் தட் டைம் குட் நாட் காம்ப்ரிகெண்ட் என்றால் புரிந்து கொள்ள முடியவில்லை, அறிந்து கொள்ள முடியவில்லை. ஹவு தட் குட் பி, அது எப்படி, ஆர் ஹவு கென்ட் அண்ட் கேஷ் குட் பி சேம் பர்சன். ஸோ நண்பர்களே, இது வந்து கொஞ்சம் கிளாசிக்கலாக இங்கிலீஷாக இருக்கிறது, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. வினைச்சொல்லை பாருங்கள். டைட் என்பது வினைச்சொல், ஸ்டில் அட்டெண்டட் என்பது வினைச்சொல். ரெண்டு வினைச்சொல், ரெண்டு வாக்கியங்கள். அடுத்தது வேற வாக்கியம், வினைச்சொல். மூன்றாவது வினைச்சொல் ட்ரைடு. மூன்று வினைச்சொல், மூன்று வாக்கிய. மேக் ஹிம் அண்டர்ஸ்டாண்ட், இந்த அண்டர்ஸ்டாண்டுங்கிறது அப்ஜெக்டிவ் வெர்பா வராது. இட் வாஸ், வாஸ் என்பது ஒரு வினைச்சொல். இது ஐந்தாவது வினைச்சொல்லாக வருகிறது. ஆறு ஹேட் ஃபாலோடு, மறுபடியும் ஒரு வினைச்சொல். குட் நாட், மறுபடியும் ஒரு வினைச்சொல். குட் நாட் காம்ப்ரிகண்ட்னா புரிந்து முடியவில்லை வினைச்சொல். குட் பி ஒரு வினைச்சொல், குட் பி மறுபடியும் ஒரு வினைச்சொல். இது ஒரு வினைச்சொல் தான். இது வந்து நாலாவது வினைச்சொல்லாக வருகிறது. அண்டர்ஸ்டாண்ட். ஸோ ஒன்பது வினைச்சொற்கள் இருக்கிறது, ஒரு வினைச்சொல் மட்டும் ரெண்டு தடவை வருகிறது பாருங்க, குட் பி குட் பி. ஆக எட்டு வாக்கியங்கள் வர வேண்டும். இது ஒரு வாக்கியம், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு வாக்கியங்கள் வந்திருக்கிறது. எட்டு வினைச்சொல் இருக்கிறது, எட்டு வாக்கியங்கள் இருக்கிறது. எட்டு வாக்கியங்களும் முழுமையடைந்த வாக்கியம், சார்பு வாக்கியங்கள் இதில் இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இங்கே பாருங்க, ஐ எம் சாட்டிஸ்ஃபைட் வித் திங்ஸ் ஆஸ் தே ஆர். அப்படின்னு என்ன, இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கிறதோ அந்த அளவு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஆக ஐ ஆம் சாட்டிஸ்ஃபைடுன்னு ஒன்று வினைச்சொல், ஆர் என்பது வினைச்சொல், ரெண்டு வாக்கியங்கள். And it will be by pride, அது எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். And pleasure, இன்பமாக இருக்கும். To hand down this country, இந்த நாட்டை ஒப்படைக்க. To my children, என்னுடைய குழந்தைகளுக்கு. As I received, நான் எப்படி என்னுடைய மூதாதையர்களிடமிருந்து இந்த நாட்டை பெற்றேனோ அதே போன்று இந்த நாட்டை என்னுடைய மகன்களுக்கும் மக்களுக்கும் கொடுப்பதற்கு நான் பெருமைப்படுகிறேன். மொத்தம் அஞ்சு வினைச்சொல் இருக்குது. ஆம் சாட்டிஸ்ஃபைட், சந்தோஷம் அடைந்தேன். ஆர் என்பது இன்னொரு வினைச்சொல். வில் பி என்பது இன்னொரு வினைச்சொல். மூன்று. ரிசீவ்ட் என்பது நான்கு. ப்ரிசீடட் என்பது ஐந்து. உதாரணத்திற்கு பாபர் இந்த நாட்டுக்கு வந்தார். அவருடைய மகன் ஹுமாயூன், ஹுமாயூன் தன்னுடைய ஆட்சியை அக்பருக்கு கொடுத்தார். ஆக இங்கே ஹுமாயூன் சொல்லுவது போல என்ன சொல்கிறார், I am satisfied with things as they are. இப்போ எப்படி நாட்டில் இருக்கிறதோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கிறது ஹுமாயூன் சொல்கிறார். And it will be my pride. ஹுமாயூன் என்ன சொல்கிறார், அது எனக்கு பெருமையாக இருக்கும். And pleasure, சந்தோஷமாக இருக்கும். To hand down this country, இந்த நாட்டை என்னுடைய குழந்தைகளுக்கு அதை ஒப்படைப்பதற்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன். As I receive, நான் எப்படி என்னுடைய தந்தையார் பாபரிடமிருந்து பெற்றேனோ. And from those who preceded, பாபர் எப்படி அவருடைய மூதாதையர்களிடமிருந்து பெற்றாரோ என்று வருகிறது. ஸோ ஐந்து வாக்கியங்கள். மூல வாக்கியம் என்ன, ஐ எம் சாட்டிஸ்ஃபைட் வித் திங்ஸ், எனக்கு சந்தோஷமாக திருப்தியாக இருக்கிறது நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கிறதோ, இது மூல வாக்கியம். As they are, ஆர் என்பது வினைச்சொல், எப்படி இருக்கிறதோ அப்படி. ஆக இது வினையுறு சொல் தன்மை. இது சாட்டிஸ்ஃபைட், சந்தோஷமாக இருக்கிறது. எப்படி என்று கேளுங்கள், எப்படி இருக்கிறதோ அப்படி. ஆஸ் தி ஆர், இது வந்து வினையுறுச்சல் தன்மை வாக்கியமாக வருகிறது, துணை வாக்கியமாக வருகிறது. அண்ட் இட் வில் பி மை ப்ரைட் அண்ட் பிளஷர் டு ஹேண்ட் ஓவர் திஸ் கண்ட்ரி டு மை சில்ட்ரன், எனக்கு ஒரு பெருமையும் சந்தோஷமாகவும் இருக்கும் இந்த நாட்டை என்னுடைய குழந்தைகளுக்கு நான் ஒப்படைப்பதற்கு. இது இந்த மூல வாக்கியமான ஐ எம் சாட்டிஸ்ஃபைட் வித் திங்ஸ் உட இந்த சி வாக்கியம் ரெண்டும் சேர்கிற பொழுது இது கூட்டணி வாக்கியமாக, ரெண்டு பிரின்சிபல் வாக்கியங்கள், ரெண்டு முழுமையடைந்த வாக்கியங்கள் சேர்கிறது. As I received from those, எப்படி என்று கேட்கிற பொழுது, எப்படி என் மூதாதையர்களிடமிருந்து என் நாட்டை நான் பெற்றேனோ அப்படின்னு வருகிறது. இது
ஹேண்ட் டவுன், ஹேண்ட் டவுன்னா இது ஒப்படைக்க, எப்படி ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது ஹேண்ட் டவுன் என்பது வினைச்சொல். இங்கே பாருங்க, டூ ஹேண்ட் டவுன் என்பது செய்ய என்ற எச்சம். எப்படி நான் என்னுடைய நாட்டை என்னுடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால், என்னுடைய மூதாதையர்கள் எனக்கு எப்படி கொடுத்தார்களோ அதை போன்று நான் என்னுடைய குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஹூ ப்ரெசிடட் மீ, இந்த ஹூ யார் எனக்கு முன்னாடி, அதாவது எனக்கு முன்னாடி என் மூதாதையர் கொடுத்தாத, அவர்களுக்கு முன்னாடி அவர்கள் மூதாதையர் கொடுத்தார்கள், இந்த ஹூ என்பது இந்த தோஸ் அவர்களை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இதில் வந்து ரெண்டு முழுமையடைந்த வினைச்சொல், ஒன்று வினையொரு சொல் ஆட்வெர்ப் கிளாஸ் ஆஃப் மேனர், இன்னொரு அட்வெர்ப் கிளாஸ் ஆஃப் மேனர், ஒன்று பெயரொரு சொல் துணை வாக்கியம் அப்ஜெக்டிவ் கிளாஸ், இப்படி பல வாக்கியங்கள் கலந்து அது காம்பவுண்ட் சென்டென்ஸ் என்று சொல்கிறோம். ஸோ நண்பர்களே, ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு ஒவ்வொரு வாக்கியங்களாக எடுத்து எது எது மூல வாக்கியம், எது எது சார்பு வாக்கியம், சபார்டினேட் கிளாஸ், அந்த சார்பு வாக்கியத்தில் எது எது அப்ஜெக்டிவ் கிளாஸ், எது எந்த வாக்கியம் எந்த பெயர் சொல்லை உரித்து சொல்கிறது, ஒரு அட்வெர்ப் கிளாஸ் ஒரு வினையுரிச்சொல் வாக்கியத்தை எடுத்து அது எந்த வினைச்சொல்லை உரித்து சொல்கிறது, அடுத்தது ஒரு ஆப்ஜெக்ட் கிளாஸை எடுத்துக்கொண்டு எந்த வெர்பினுடைய ஆப்ஜெக்டாக இந்த வாக்கியம் வருகிறது, இவைகள் எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி அது காம்பவுண்டா காம்ப்ளெக்ஸா என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த பயிற்சி, இது ஒரு நல்ல பயிற்சி, வாக்கிய அமைப்பிற்கு உகந்த பயிற்சி. ஸோ இந்த பயிற்சியை இனி அடுத்து வரக்கூடிய வீடியோக்களிலும் பார்ப்போம். தேங்க்யூ வெரி மச்.